குட் மார்னிங் சார். இன்னைக்கு டே ஃபுல்லாக உங்கள் எல்லாரோடையும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். 2-3 இடத்துக்குலாம் நான் போக வேண்டியது இருக்குது. உங்கள் எல்லாரும் நான் கூட கூட்டிகிட்டு போக போகிறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க, ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். வாங்க சார். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியம் அவருடைய ஃபிசிக் தாங்க. அதனால் டெய்லி இல்லைனா கூட ஷூட்டிங் இல்லாத டேஸ் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது லைட்டாக இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது. எனக்கு இந்த பிரியமுடன் படம் பண்ணும்போது ஒரு ஸ்லிப் டிஸ்க் ப்ராப்ளம் ஒன்று வந்தது. அதனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஹெவி வெயிட்ஸ், இந்த ராடு தூக்குறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா தான் டாக்டர்ஸ் அட்வைஸே ஹெவி வெயிட்ஸ் தூக்கக்கூடாது, அதனால லைட்டாக இந்த மாதிரி டம்பிள்ஸ் வச்சுக்கிட்டு அப்படியே பண்ணிக்கிறது. ஓகே. சிவா, பேப்பர் கூட. இவர் தான் என்னுடைய நண்பர் சிவா. இந்த வீடு கிளீனா இருக்குதுன்னா அது இவர் தான் காரணம். வெரி ஹார்ட் ஒர்க்கர். டிஃபன் எல்லாருக்குமே பேப்பர் காலையில் படிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி. எனக்கும் காலையில் எழுந்திரிச்சோன்னே பேப்பர் பார்த்துடணும், இல்லைன்னா நமக்கு ஒன்றும் ஓடாது. எனக்கு சம்டைம்ஸ் நைட் ஷூட்டிங்லாம் நடக்கும்போது நைட்டு 3 மணி 4 மணிலாம் படுப்பேன். நான் ஒரு 6-6:30 மணிக்கு அலார்ம் வச்சு எந்திரிச்சு பேப்பரை பார்த்துட்டு மறுபடியும் தூங்குவேன். அது ஒரு தனி சுவாரஸ்யம். என்னப்பா டிஃபன் ரெடியா? என்னுடைய வைஃப் சங்கீதா, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்னம்மா? எனக்கு தோசை சாப்பிடணும் போல இருக்கு. தோசை ரெடி பண்ணிட்டுமா? இரு, நானே சொல்றேன். வாங்க தோசை சொல்லலாம். கொஞ்சம் தோசை 3 நேரம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் பிரியாணிலாம் நல்லா இறங்கும். நாளைக்கு லஞ்சுக்கு பிரியாணி பண்ணுறேன்னா நைட்லேருந்தே ஸ்டமக் காலியாக இருக்கும். சாயந்தரம் 6-7 அப்புறம் கோர்ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எங்கள் கூட இருப்பாங்க, டின்னர் கூட்டிகிட்டு போவாங்க, வீட்டில் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நான் எல்லா படங்களும் பார்ப்பேங்க. காமெடி, ஆக்ஷன். நான் ரொம்ப விரும்பி பார்க்குறது ஆக்ஷன். எனக்கு எப்பவுமே இந்த அடித்தடி படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். கலெக்ஷன்ஸ்ன்னு பார்த்தா அவ்வளோவா இருக்காது. நான் ஜெனரலாக பார்த்துட்டு கொடுத்துருவேன். கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது ரொம்ப என்ன இம்ப்ரெஸ் பண்ண படங்கள் டிவிடிஸ் மட்டும் தான் என்கிட்ட